வெல்கம் டு கலர்ஃபுல் சமையல். இன்றைக்கி நம்ம கலர்ஃபுல் சமையலில் பேக்கரி ஸ்டைல் கஜாடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கஜாடா செய்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கிறேன். இது 150 கிராம் இருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். 2-3 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2-3 சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா. பேக்கரி ஸ்டைல் டேஸ்ட்டில் கிடைக்கணுன்னா நீங்கள் மைதாவும் பேக்கிங் சோடாவும் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். இது கூட கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஒரு சில பேக்கரியில் கருப்பு எள்ளு சேர்த்துருப்பாங்க. இப்போ நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரை எடுத்துக்கிறேன். அதில் நம்ம 1 கப் மைதாவுக்கு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். கூடவே 2 ஏலக்காய் இதையும் சேர்த்து இது ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்ச சர்க்கரை பவுடரை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு சில பேக்கரியில் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒரு சில பேக்கரியில் சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நீங்கள் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அரிசி மாவு சேர்க்கலை. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கலந்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் முன்னாடி கொஞ்சம் டைட்டாகவே இருக்கணும் மாவு. அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுத்து போட ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம மாவு தயாராகிடுச்சு. இது ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன், ஏன்னா மாவு காயாமல் இருக்கிறதுக்காக. சேர்த்து ஃபுல்லாக தடவிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. முன்னாடி இருந்ததை விடவும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது நம்ம மாவு. இதை நம்ம ஒரு சப்பாத்தி கட்டையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். தேவைப்படும் போதெல்லாம் மேலே மாவு தூவிக்கலாம். தூவி தேய்ச்சிக்கங்க. இதோட திக்னஸ் 3 சப்பாத்தியை மேலே வச்சா எவ்வளோ தடிமன் இருக்குமோ அந்த அளவுக்கு இதை தேய்ச்சிக்கங்க. இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். நைஃப் வச்சு பொறுமையாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால நம்ம கட் பண்ணால் உடனே சுருங்கி போவோம். நீங்கள் அரிசி மாவு சேர்க்கும்போது அந்த மாதிரி ஆகாது. வெறும் மைதா மாவு சேர்த்து பண்ணிங்கன்னா கத்தியில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவுக்கு தேவைப்படாது. குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பொரியும் போது கொஞ்சம் பெருசாக உப்பி வரும். அதனால் இப்போவே குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதே டைமில் எண்ணெயும் சூடுபடுத்திடலாம். இப்போ நம்ம எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீசஸை ஒன்றா சேர்த்துக்கலாம். பண்ணி வச்சுருக்க பீசஸை சேர்க்கும்போது மீடியம் ஃப்ளேம் இல்லை ஹை ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். ஆனால் எல்லாம் மேலே எலும்பி பொரிஞ்சு வரும்போது லோ ஃப்ளேமில் வச்சு தான் நிறம் மாறுற வரைக்கும் பொரிச்சு எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஊதி வந்திருக்குன்னு. நம்ம எவ்வளோ குட்டி குட்டியாக சேர்த்தோம், இப்போ எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. இதை நடுவில் கிளறி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பொன் நிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இது எவ்வளோ அழகாக பொன்னிறமாக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜுக்கு வரணும், அது வரை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை எடுத்த உடனே சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஆக தான் நம்மளுக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். எடுத்த உடனே கொஞ்சம் சாப்பிட சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி அடுத்த பேட்சையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம அழகான டேஸ்டான பேக்கரி ஸ்டைல் கஜாடா ரெசிபி தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கலர்ஃபுல் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அது கூடவே ஆல் இன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அடுத்த ஒரு பெஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இட்ஸ் பை ஃப்ரம் யூ சுகன்யா.